வியூவர்ஸ், நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து டனிஸ்டன் கதைக்கிறேன். இன்றைக்கு நிகழ்ச்சி என்ன பார்க்க போனோம்னா காங்கிரஸ் துறைக்கு வந்திருக்கிறோம். அதாவது இலங்கையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் காணப்படுற மிகவும் சுற்றுலா தலங்களில் முக்கியமான ஒன்றாக காங்கிரஸ் துறை காணப்படுகின்றது. இந்த காங்கிரஸ் துறை கடற்கரைக்கு அநேகமாக ஃபாரின்லேருந்து பல சுற்றுலா பயணிகள் இங்கு வருவார்கள். இப்போது நாங்கள் காங்கிரஸ் துறை கடற்கரையில் இருக்கிறோம். இதனை காங்கிரஸ் துறை கடற்கரையை இங்கிலீஷிலே கேகேஸ் என்றும் சொல்லுவார்கள். இது மிகவும் யாழ்ப்பாணத்தின் ஒரு முக்கியமான மிகவும் ஒரு சுற்றுலாத்தலமாக காணப்படுகிறது. இப்போது அந்த காங்கிரஸ் துறை கடற்கரை வழியாக பாருங்கள். உண்மையிலேயே இந்த கடற்கரை சைட்டானது நல்லா இருக்குது. கடற்கரையுடைய சத்தங்கள் எல்லாம் பார்க்கிறதுக்கு இனிமையாக காணப்படுகின்றது. குறிப்பாக பார்க்க போனால் இந்த கடலிலிருந்து இந்தியாவுக்கு 30 கிலோமீட்டருக்கு செல்லலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த கடல் எல்லையிலிருந்து போட்டில் சென்றால் 30 கிலோமீட்டரில் இந்தியாவை சென்றலாம் என்று கூறுகின்றனர். இந்த கடலானது கீரிமலை கடலோடு தொடர்புடைய கடலாக காணப்படுகின்றது. பாருங்கள், இந்த அலையிலே கிழக்கு பக்கமாக பல மீன்பிடி படகுகள் காணப்படுகின்றன. இந்த கடலிலே பல மீன்கள் பிடித்து மீனவர்கள் தமது வாழ்க்கையினை முன்னெடுத்து செல்கின்றன. பாருங்கள், கடற்கரை தங்கி பார்க்கலாம். இதான் கடல் ஆகும். மேலே அமேசிங்காக காணப்படுகின்றது. இந்த கடல் நீரை பாருங்கள். இப்பொழுது உண்மையிலேயே நல்ல நீர் உப்பு தண்ணியாக காணப்படுகின்றது. இந்த கடலானது மிகவும் ஆண்கள் என்று சொல்லுவார்கள். இந்த கடலை பெரிய கப்பல்கள் பெரும். உதாரணமாக காங்கேசன் துறைமுகத்துக்கு பெரிய சாமான் கப்பல்கள் மற்றும் எண்ணெய் கப்பல்கள் இந்த கடல் வழியாக வருகின்றன. இந்த அலைகளின் வேகமும் வேகமாக காணப்படுகின்றது. பாருங்கள், இந்த கடல் அலைகள் வேகத்தை ஒன்று பின்னால் ஒன்று பல அலைகள் வருகின்றன. உண்மையிலே இந்த கடலை பார்க்குறதுக்கு அமேசிங்கான ஒன்றாக காணப்படுகின்றது. தண்ணியை பாருங்கள், ஒரு கண்ணாடி நிறமாக காணப்படுகின்றது. இப்பொழுது நான் மத்தியான வேலை நிற்கின்றேன். அதனால் சூரிய ஒளி கூடவாக காணப்படுகின்றது. இந்த கடலை பற்றி சொல்லணும்னா இதால் போனால் பருத்துறை கடலுக்கு செல்ல முடியும். மற்றது இஞ்சால் போனால் கீரிமலை கடல் என்ற பல கடலுக்கு செல்ல முடியும். முன்னொரு காலத்தில் ராயராய சோழன் இந்த கடல் வழியாகவே இலங்கைக்கு வந்ததாக கூறப்படுகின்றது. இதால் கொஞ்சம் தூரம் போனால் காங்கேசன் துறைக்கு போகலாம். காங்கேசன் துறையில் நிற்கிறோம். அதை நான் சொல்ல என்னென்னா துறைமுகத்துக்கு போகலாம். ஆனால் நாங்கள் போய் பார்க்கலாம். ஏனென்றால் இது வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றது. இப்போ கொரோனா நேரம் என்றதால் மக்கள் பாவனையும் குறைவாக காணப்படுகின்றது. கேவியோ விட்டு விலக்கினா நாங்கள் இந்த கடலை படியாக பார்க்கலாம். இந்த கடலுக்கு இலை சிப்பியல் போன்ற கற்கள் பல காணப்படுகின்றன. பாருங்கள், இது ஓட்டுக்கல் என்று கூறுவார்கள். பாருங்கள் கடல் அலைகளை. அங்கால பல நேரைகள் பறக்கின்றன. உண்மையிலே இந்த கடல் அமேசிங்காக சொல்ல வேணும். அதில் ஒரு தூரத்தில் ஒரு கப்பல் வர்ற மாதிரி இருக்க தெரியுதா? பாருங்கள் நண்பர்களே. இந்த கடலை பற்றி சொல்லணுமென்றால் போன வருஷத்தில் 30க்கு மேற்பட்ட மரணங்கள் இங்கு நிகழ்ந்துள்ளன. ஏனென்றால் இந்த அலையினுடைய வேகமும் மற்றும் இதில் பாதுகாப்பற்ற முறையில் குளிக்கிறதால இந்த கடல் மிகவும் அபாயமான கடலாக காணப்படுகின்றது. இந்த கடலுக்கு வர ஐடியா இருந்தால் வியூவர்ஸ், நீங்கள் வந்து இந்த கடலில் முன்பக்கமாக போய் நின்று குளிப்பதன் மூலமே ஆபத்தை தவிர்த்து கொள்ள முடியும். குறிப்பிட்ட கழுத்தின் எல்லையிலும் குளிக்க வேண்டும். இந்த கடலில் தோன்றும் அலைகள் மிகவும் கொடூரமான அலைகளாக காணப்படுகின்றன. பாருங்கள் அந்த அலைகளின் வேகத்தை. இது
ஓட்டு சங்கு பாறைகள் என பல காணப்படுகின்றன பாருங்கள். யாழ்ப்பாணத்துக்கு மிக அழகு சேர்க்கிற சுற்றுலாத்தலமெண்டா இதைத்தான் சொல்ல முடியும். காங்கேசந்துறை இதை டூரிஸ்டாக கேகேஎஸ் என்றும் கூறுகின்றன. இந்த காங்கேசந்துறை பக்கம் பல மக்கள் குடியிருப்புகளும் காணப்படுகின்ற இந்த வீடுகள் தெரிகின்றன. யாழ்ப்பாணத்துக்கு அழகு சேர்க்கும் இடங்களில் இந்த காங்கேசந்துறை கடற்கரை மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த கடற்கரையாக காணப்படுகின்றது. பியூட்டிஃபுல் பிளேஸ் என்று கூறலாம். ஹலோ வியூவர்ஸ், இன்றைய நிகழ்ச்சி காங்கேசந்துறை கடற்கரையை பற்றி வடிவாக பார்த்தோம். இப்போ வீடியோவை முடிக்கிற நேரம் வந்திருக்கு. இதே போன்ற மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னால் இந்த வீடியோ ஆனது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மற்றும் இதே போன்ற வித்தியாசமான இடங்களை காண போகிறீங்களா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போன்ற மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் நேயர்களே.